இந்த ஆடியோ ஆம்ப்ளிஃபையரை மிஸ்டர் இப்ராஹிம் மலேசியாவிலேருந்து 90'ஸில் வாங்கியிருக்காரு. அதை சர்வீஸ் பண்ண முடியாமல் லாஸ்ட் 10 இயர்ஸாக யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காரு. இப்போ வர ஆடியோ சிஸ்டம் மாதிரி இல்லாமல் பழைய ஆடியோ சிஸ்டம் எல்லாமே டிரான்சிஸ்டர், டிரான்ஸ்ஃபார்மர், கெப்பாசிட்டர் ரொம்ப ஹெவியாக பெருசாக இருக்கும். ஸோ அதில் சாங்ஸ் கேட்கும் போது அதோட டெப்த் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். அதை நம்ம டீம் சர்வீஸ் பண்ணி ரீஸ்டோர் பண்ணது மட்டும் இல்லாமல் டிஜிட்டலாக யூஎஸ்பி, பென்ட்ரைவ், எஃப்எம், ப்ளூடூத்னு அப்கிரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். லெட்ஸ் see இப்ராஹிம் எப்படி ஃபீல் பண்ணுறாருன்னு பார்ப்போம். வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. வண்ணமோ நினப்புல